ஏ தென்பாண்டி நாடே, தேன் தமிழ் உதிர்த்த உன் தெய்வத் திருமகனின் திருவுரு எங்கே? ஏ குற்றப் பரம்பரையே, உன் கைரேகை மீட்ட தென்னாட்டு சிங்கம் எங்கே? ஏ போர்க்குடியே, இனி எப்படி குளவை கொட்டுவாய்? இனி எப்படி முளைப்பாரி ஏந்துவாய்? இனி எப்படி பால் குடம் சுமப்பாய்? முக்குளமே, உம் மகமும் இரு கரமும் தொழுத மாந்தருள் மாணிக்கம் எங்கே? பசும் பொன்னை மாசுர மண்ணோடு மாய்த்தது எவனோ? எங்கள் அழகு பாண்டியனின் தோற்றத்தை சிதைத்த சண்டாளன் எவனோ? இப்பாழ்பட்ட இனத்தில் பிறந்ததால் பொல்லாப்பு பெற்றீரோ தேவர் மகனே? மூடர்களே, நீவீர் உடைத்தெறிந்தது கைவிலங்கோடு அடிமைப்பட்ட இந்திய தேசத்தை உயிர்ப்பித்த உத்தம இறையை. ஏகாதிபத்தியம் எதிர்த்து தண்டமிழ் நாவால் அந்நியர் செப்பம் குளைய வெகுண்டெழுந்த பாண்டிய வேந்தரை, தேசத்தின் சேவைக்காய் முதல் இராணுவ போர் படைக்காய் பட்டாளம் திரட்டிய தென்னாட்டு போசை, கடல் கடந்து வான் பறந்து தடம் பயின்ற இடமெல்லாம் இராணுவம் திரட்டிய தேசிய தலைவரை, தேசத்தின் விடுதலைக்காய் சிறை அதை பெரும் கொடையென கொண்ட தேசியம் காத்த செம்மலை, உம் கட்டளைக்காய் கட்டை விரல் வெட்ட துணிந்த எங்களுக்கு உந்தன் திரு உருவின் சிறு துகள் விழ நெஞ்சம் பொறுக்குதில்லையே. நீர் வகுத்த பாதையில் ஒன்றுபட முயலாது போனதாலோ இன்று செந்நீரோடு கண்ணீர் சிந்துகிறோம். பாரளந்த உன் புகழை பத்திரப்படுத்த தவறியதாலோ உம் திருவடியை தொலைத்து நிற்கிறோம். பன்னெடுங்காலம் காவல் பாலித்த கூட்டத்திற்கே கைகூலிகளின் ஏவலா? மாண்பற்றோரே, நீவீர் சரித்தது சுதந்திர மூச்சை வென்றெடுத்த தேசிய உடலை தெய்வீக உயிரை, இவ்வழி தீர வதை ஒளிய வரம் தருவாயோ முதுகுல முத்தே? இன்னோர் அடக்குமுறைக்கு எதிராக இராணுவத்தை கட்டமைக்க எங்களை உந்தாதீர். தேசத்தந்தையின் வழியில் தெய்வீக திருமகன் மொழியில் தட்டி விடப்பட்டது என்னவோ பல்லாயிரம் மைல் கடந்து எல்லைதோறும் படை திரட்டிய தென்னவனின் சிலை. ஆனால் விழப்போவது அடக்குமுறை ஏவிய ஆணவக்காரர்களின் அதிகார நிலை. இடித்து நொறுக்கிய திருமேனி துண்டுகளை மடியில் அள்ளிக்கொண்டு ஒப்பாரி ஓலமிட்ட எம் மக்களின் கண்ணீருக்கு பதில் தருவாய் கொற்றவையே? வீரியம் கடத்திய தாய்க்குளம் மாரடிக்க விடுவாயோ கொற்றவையே? போர்க்குடியே, அடக்குமுறை ஏவிய அறிவிலிகளின் கொட்டமடக்க சனநாயக முறையில் உன் வாக்கினை ஆயுதமாக்க ஆயத்தமாக முக்குடியே. கொற்றவை தாயே துணை, வெற்றிவேல் வீரவேல்.